ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த இயற்கையோட இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த இயற்கையை பற்றி இல்லை. இதுக்கப்புறம் நம்ம பெரிய தான் பார்க்க போகிறோம். இந்த சண்டே மார்னிங் நல்ல மழை, அப்படியே தூரல் மழை இப்போ பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ இது இப்போ லாஸ்ட் ஒரு 1 வீக்காகவே இங்கே இப்படி தான் மழை தூரல் அப்படியே போயிட்டே தான் இருக்குது. இந்த வீடியோ எடுக்கலன்னு பெரிக்கு கோவம் வந்துருக்கு. பெரி வந்து இப்போ நல்லா குலைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஃபுட்டு வைக்கலன்னா குலைப்பார். அதே மாதிரி பிளாண்டியும் பார்பியும் குலைச்சாங்கன்னா அவரும் குலைப்பார். பயங்கர ஸ்பீடு, பயங்கரமாக விளையாட ரொம்ப இதாக நல்லா கடிக்கிறாரு. காலெல்லாம் மாட்டிச்சுன்னா ஊசி போட்ட மாதிரி தான் கடிக்கிறது. ஸோ எல்லோரும் பயந்து ஓடுவாங்க. இப்போ குழந்தைங்கள்லாம் பெரிகிட்டு இருந்து முன்னாடி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பெரி கூட விளையாட வந்தாங்களோ எல்லோரும் இப்போ பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் பெரியோட கடி வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குது. அது சரியாயிடும். அந்த பல் முளைச்சி அந்த மில்க் டீத்தெல்லாம் விழுந்து நார்மல் டீத் வந்தோடனே சரியாயிடும். இதை சொல்கிறேன். இப்போ கரண்ட்லி இதுதான் இங்கே பிரச்சனையாகவே இருக்கும். கடி வாங்குறது தான் ஓடுவாங்க எல்லோரும். ஆல்மோஸ்ட் 2 months ஆக போகுது. ஒரு 1 வீக் ஆனால் 2 months ஆகிரும். வேறு நல்லா என்ஜாய் பண்ணுது, நல்லா விளையாடும். மார்னிங் இதுதான் இதோட வேலை. ஸோ பிளாண்டியும் பார்பியும் கேஜில் போட்டுட்டு, கேஜ்னால் இந்த வரைக்குது பிளாண்டி அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் போட்டுட்டு பெரிய ஊற்றுடுவோம். பெரிய அவங்க கடிக்கணும்னு இன்டென்ஷன் கிடையாது பிளாண்டிக்கும் பார்பிக்கும். ஆனால் என்ன ப்ராப்ளம்னா மிதிச்சிடுறாங்க. பிளாண்டி வந்து மிதிச்சிருது, அதை ஓடாமல் பிடிக்கிறதுக்கு மிதிச்சிருது. ஸோ அதனால தான் மேக்ஸிமம் அந்த கேஜில் தான் போட்டிருப்போம். இந்த மாதிரி டைமில் டே டைமில் கொஞ்சம் நேரம் அவுத்து கீழே விட்டுருந்தோம்னா இங்கே ஓடுவார் பெரி. அது மாதிரி இதில் இப்போதைக்கு யூரின் மோஷன்லாம் இங்கே மேலே போகிறத இப்போ ஸ்டாப் பண்ணிட்டார் பெரி. பெரி பாத்ரூம் போகிறதெல்லாம் கீழே தான் போவோம். இன்டர்லாக்கில் எங்கேயா ஒரு ஓரமாக போய் வச்சிரும். அது பாத்ரூம் போகிறது தெரியும், சத்தம் போட்டுகிட்டே இருக்கும் கொஞ்சம் நேரம், அதுக்கப்புறம் தான் போகும். ஸோ அது ஒரு பெரிய இஷ்யூவாக இப்போதைக்கே இல்லை. இந்த 2 months டைம்லேயே இந்த மோஷன் போகிறது யூரின் போகிறது ஒரு இஷ்யூவாக இல்லை. சம்டைம்ஸ் நைட்டு மட்டும் போயிருப்பாருக்கு, இதில் ட்ரேயில் உள்ளே வந்துடும். ஸோ பெரிக்கு டிஸ்டர்பே ஆகாது. இந்த மாதிரி யூரினும் சம்டைம்ஸ் நைட்டு மட்டும் தான், டே டைமில் க்ளீனாக தான் இருக்கும். கத்துனா எடுத்து வெளியே விட்டுருவோம். மேக்ஸிமம் ஆஃப்டர்நூன் வரைக்குமே வெளியே ஓடிட்டே கிடக்கும். அடுத்து அங்கே பிளாண்டி பக்கத்தில் போய் படுத்துக்கும். அடுத்து கொஞ்ச நாள் கழித்து இங்கே வந்து மேலே வந்து படுக்கும். டோரை திறந்தால் உள்ளே போய் எல்லோரையும் விரட்டி கடிக்கும். அது இன்றைக்கி கொஞ்ச நாள் கழித்து தான் அது ஸ்டாப் ஆகும் கடிக்கிறதெல்லாம். பெரி வா, இங்கே வா பெரி வா. நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுவோம் பெரி. நம்ம கூப்பிட்டோம்னா நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். இப்போ நான் மேலே போனேன்னா விரட்டி கடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பெரி நோ நோ, பெரி நோ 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 பெரி. இதுதான் அந்த சேட்டை டைமு. செருப்பு கடிக்கிறது கால் கடிக்கிறதுலாம் ஸ்டார்ட் ஆகுது பெரிக்கு. அதை சரி பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. ஒரு 2 months டைமில் இந்த இவ்வளோ தான் இருக்குது. இப்போ தான் இந்த நார்மல் டாக் 1 month ஸ்டேஜ் மாதிரி இருக்குது. நல்லா விளையாடும். நம்ம அப்படியே சொல்கிற ஒரு ரிமோட் டாய் டாக் வாங்கி கொடுத்தோன்னா குழந்தைங்கள்ட்ட எப்படி விளையாடுவோம் அதே மாதிரி ஓடிட்டே தான் இருக்கும் பெரி. ஸோ நமக்கு நல்லா டைம் பாஸ் ஆகும். ஒரு டாய் மாதிரியே தான் இருக்கும் விளையாடுறதெல்லாம். ஒரு காலத்தில் வந்து பங்கு வளர்க்குறதுங்கிறது வந்து ஒரு ப்ரைடு. ரீசன் வந்து அது சைனாவில் வந்து கிங்ஸ் தான் முன்னாடி வளர்த்தாங்கன்னு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குல்ல. அது ஒரு ஏன்சியன் டாக் தான் பக்குங்கிறது. அப்போ உள்ள டாக் வந்து கொஞ்சம் சைஸில் இன்னும் கொஞ்சம் மெஜஸ்டிக்காக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பஞ்ச் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கு. ஆனால் அது வந்து எதுக்குன்னா அந்த ராஜாவோட இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நகர் ஊர்வலத்தில் சிங்கத்துக்கு அடுத்து பக்கை தான் கொண்டு வருவாங்க. அது மாதிரி ராஜ பரம்பரைக்காரவங்க மட்டும்தான் பக்கை வளர்க்கணுன்னு ஒரு இது இருந்திருக்கு. அடுத்து கொஞ்ச நாள் போக போக அந்த சைனீஸ் கிங்ஸ் எல்லாம் கிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. யூரோப்பில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இது வந்து ஒவ்வொரு நாடுக்கும் பரவ தொடங்கியிருக்கு. பரவி திரும்ப அவங்க என்ன பண்ணுங்க மினி டைப்பாக மாற்றிருக்கிறாங்க. எப்படி டாபர்மேனோட மினி டேஷ் ஒன்று வந்ததோ அதே மாதிரி மினியேச்சர் பிஞ்சர் இருக்குல்ல, அதே மாதிரி டாபர்மேனுக்கு இவ்வளோ மினி இருக்கிற மாதிரி நம்ம பக்கே மினி டைப்பாக வந்து
ஏன்னா அதோட செஸ்ட்டெல்லாம் நம்ம பார்க்கும்போது தெரியும், பெரிய டாக் ராட்வீலர் மாதிரி விரிஞ்சு தான் இருக்கும் செஸ்டெல்லாம். ரீசன் வந்து அதுதான். எப்பவுமே பிளாண்டியை பார்ப்போம். பிளாண்டி டேய், ரவுடிசம் பண்ணாத பிளாண்டி. பார்பி உள்ளே இருக்குது கேஜில். பார்பி கேஜில் இருக்கிறதுக்கு வேறு ஒன்றும் ரீசன் இல்லை, நல்ல ஒபிஸ், நல்ல உடம்பு போட்டிருக்கு. ஸோ வெளியே விடும்போது குழந்தைங்க வந்தவுடனே பக்கத்தில் போய் விளையாடும்போது கீழே தள்ளி விட்டுருக்கு. ஸோ இப்போ அது எக்ஸசைஸ் ட்ரைனிங்கில் இருக்குது. நீங்களாம் எதுக்கு கேஜுக்குள்ளே வச்சுருக்கேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. வேறு ஒன்றும் இல்லை, இப்போ தான் ஒரு 1 ஹவர் நல்லா ஓடினதுக்கப்புறம் உள்ளே தூக்கி போட்டிருக்கு. ஏன்னா இப்போ வந்து இடிச்சிடக்கூடாதுல்ல, கொஞ்சம் உடம்பு குறைஞ்சிருக்கு. ஏன்னா கொஞ்ச நாள் அப்படியே அது ஃப்ரீயாக இந்த 2 டாக்ஸ் வந்தோடனே இதுக்குள்ளேயே அடைச்சி போட்டு படுத்து உடம்பு ஏறிடுச்சு நல்லா. ஸோ அதை கேஜுக்குள்ளே ஜூம் பண்ணி பார்ப்போம், தெரியுதாங்க அது இருக்குது. ஸோ ஏதோ பிளாண்டி வந்து ரொம்ப ஆர்வமாக இப்போ அசால்ட்டாக தாண்டி வரும். நேற்று நல்லா அடி கொடுத்துட்டேன் தாண்டக்கூடாதுன்னு, அதனால் உட்காந்துருக்கு. இல்லைன்னா ஒரு ஜம்ப்பு இந்த இடத்துல ஒரு காலை வைக்கும், அடுத்து இந்த சைடு வெளியே வந்துடும். ஒரு நாள் அது தாண்டதை வந்து லைவாக வீடியோ எடுத்து போடுறேன், பயங்கரமாக இருக்கும் தாண்டுறது. சக்குன்னு தாண்டி வரும். ஹாய் பிளாண்டி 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 பிளாண்டியை கொஞ்சினா பார்பிக்கோ. அப் பிளாண்டி அப், வா வா. டேய் ஏறக்கூடாது. நீ எங்கே பண்ணிகிட்ருக்க? நீ என்ன இங்கே பண்ணிகிட்ருக்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே ஃபன்னை தான் நான் வீடியோ எடுத்து போடலான்னு போட்டிருக்கேன். ஓகே பாய்.